நான் சொல்றது ஒன்றும் கேட்கறது இல்ல. முதல்ல எல்லாம் குட்டி அம்மு மெனிக்கன்னு பாசமா கூப்பிட்டேன். ஆனா இப்போ எதுவுமே இல்ல. எல்லாமே நான் தான் உலகன்னு சொல்லி சொல்லி இருப்பேன். தென்னம்மாவை கணங்கன்னு வத்தினேன். தெரியாது தெரியாது මට තේරෙන්නේ අපිට මේ ප්‍රශ්නේ සිංහලෙන් කතා කරලා විසඳ ගන්න බෑ. உனக்கு என் மேல பாசம்னா நான் சொல்றது எல்லாமே உனக்கு விளங்கும். முதல்ல என் பின்னாடி சுத்தி சுத்தி வரும்போது எனக்கு தமிழ் பிரச்சனை இல்லை. நான் தமிழ் பழகுறேன்னு சொன்னேன். வா வேணும் உனதையா கேளக்கியோ. අයියෝ දෙමළ තේරෙන්නේ නැති නිසාමයි මම පස්සෙන් ආවේ. සිංහල ගෑනු කියන ඒවා අහන් ඉන්න බැරි. දැන් හරි. அப்படி என்ன நான் சொல்றதையாச்சும் நீ கேட்கணுமே. இப்பெல்லாம் நீ என்ன பார்த்து அழகா இருக்குன்னு கூட சொல்ல மாட்டேன். முதல்ல எல்லாம் எப்பவுமே நீ வடிவா இருக்க அழகா இருக்குன்னு சொல்லுவேன். ஐ தெம்மாவை கத்துறது பேர் තේරෙන්නේ නැහැ ළමයෝ තේරෙන්නේ නැහැ. තේරෙන්නේ නැති නිසාම වැඩි කියවන්නේ නැති වෙයි කියලා හිතුවේ. දැන් මට මේවා පරිවර්තනය කරලා අහන් ඉන්නවා. இல்ல இல்ல உனக்கு நல்லா புரியும். வா கணங்கண்ணே. எனக்கு என்னமோ நீ வேறொருத்திக்கிட்டும் மனசை பறி கொடுத்துட்டேன்னு தோணுது. ඒක තමයි තේරම වෙනස්කම දැන්. අම්මු පොඩ්ඩක් අහන්නකෝ. என்ன அம்முன்னு கூப்பிடாத. ஷலோமி கில கத்தா ஆகுறாங்க. நான் இனியும் பொய் பேச்சுக்கெல்லாம் ஏமாற மாட்டேன். ரெவட்டேன்னு உனக்கு தெரியும் தானே நான் உண்மையில எவ்வளோ பாயாசம். டே பைத்தியம். அது பாயாசம் இல்லடா பாசம். பாயசம் කියන්නේ බූට් එක. பாசம் කියන්නේ ආදරයට. உனக்கு மண்டையில எவ்வளவு சொன்னாலும் உனக்கு ஏறாதா? பாசம் பாசம் பாசம். கழுத பாத்தியா போய் சொல்லும்போது உன் நாக்கு பிறழுது. எனக்கு தெரியும்டா நீ எனக்கு அப்ப வைப்பேன்னு மந்தன்னா මට කොහමරි බූට් එක දෙයි කියලා. මේ ඔයාටයි මටයි බෑද පොදු සම්මුතියකට ඇවිල්ලා තේරෙන භාෂාවකින් මේ ප්‍රශ්නේ විසඳගන්න. எனக்கேලා බෑ. ගෑනුන්ට ඉතින් අපි කියන කිසි දෙයක් බෑනේ. භාෂාව මොකුණත් අඩක් නැහැ මේ ගෑනු සේරම එකයි. பேசாம போடா. යන්න මේ ආදරය කරනවා කියන්නේ අමු අම්බ කනවා වගේ වැඩ. ஏன் அப்படி சொல்ற? බලන් ඉන්න මනුස්සයන්ගේ කටට කෙලිනුවට කන මිනිහටයි අම්බුල තේරෙන්නේ.